ஃப்ரெண்ட்ஸ், எப்போதும் ஒரே மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு போர் அடிச்சிருச்சா? அப்போ இது மாதிரி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் அருமையாக இருக்கும். முட்டையும் ப்ரெட்டும் வச்சு தான் செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய்ட்டு பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்ய ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பொரிய ஆரம்பிச்சதுக்கப்புறம் கருவேப்பிலை இது மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ரொம்ப வதங்கி விடாதீங்க, லைட்டாக வதங்கினா போதும். இப்போ ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு முட்டைக்கோஸை குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி வச்சிடலாம். முட்டைக்கோஸ்லாம் சேர்த்து செய்கிறதுனால சாப்பிட்றதுக்கு நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். அடுத்து ஒரு பெரிய சைஸ் தக்காளியை குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் மசாலா பொருட்கள்லாம் ஆட் பண்ணிக்கலாம். 1/4 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். மசாலா எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிட்டு வரணும். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். உடச்சி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். உடனே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பு கம்மி தீயிலே வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. முட்டை நல்லா வெந்து வரணும், அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், முட்டை நல்லா வெந்து வந்துடுச்சு. இதில் கொஞ்சமாக மிளகுத்தூள் தூவி விட்டுக்கலாம். முட்டையில் எப்போதுமே மிளகுத்தூள் சேர்த்தோம்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தூவி விட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். அடுத்து ப்ரெட் எடுத்து வச்சுருக்கேன். அதில் சைடில் உள்ள பார்ட்டெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அது நமக்கு தேவையில்லை. சைடில் உள்ளதை வச்சு நான் ப்ரெட் க்ரம்ஸ் எப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கேன், வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சைடில் உள்ளதெல்லாம் கட் பண்ணியாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். உடச்சி ஊற்றிட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் தான் நம்ம ப்ரெட்டை டிப் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம முன்னாடியே கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க ப்ரெட் எடுத்து வச்சுக்கலாம். அதில் நம்ம முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்டஃபிங்கை இதில் வச்சுக்கலாம். உங்களுக்கு ப்ரெட்டு சைஸை பொறுத்து எவ்வளோ வேணுமோ நீங்கள் அவ்வளோ வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த ப்ரெட் எடுத்து அப்படியே கவர் பண்ணிக்கோங்க. கவர் பண்ணிவிட்டு இதே போல் மற்ற எல்லாத்தையுமே செஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ நம்ம முன்னாடியே பீட் பண்ணி எடுத்து வச்சுருக்க முட்டையில் இதில் நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா சைடுமே இது படுற அளவுக்கு நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், டிப் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம ப்ரெட் க்ரம்ஸில் போட்டுட்டு எல்லா சைட்லையுமே படுற அளவுக்கு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. ப்ரெட் க்ரம்ஸ் எல்லாத்தையும் அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். வெளியே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ள நல்லா நம்ம ஸ்டஃபிங் வச்சுருக்கனால டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுப்பில் வேறு ஒரு கடாயை வச்சுட்டு கொஞ்சமாக நம்ம சாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம். ஸோ கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க ப்ரெட்டை இதில் சேர்த்துடலாம். ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா பொரிச்சு விட்டுக்கோங்க. அடுப்பை கம்மி தீயிலே வச்சுட்டு நல்லா பொரிய விடுங்க. அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ பாருங்கள், பேக் சைடு நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம இதை அப்படியே திருப்பி விட்டுலாம். இது மாதிரி ஸ்பூன் வச்சு திருப்பி விட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அடுப்பை கம்மி தீயிலே வச்சுட்டு நல்லா வேக விடுங்க. பாருங்கள், மேலே பார்க்கும்போதே தெரியுதுல, நல்லா வெந்துருச்சு. நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது அப்படியே ஆயிலிருந்து எடுத்துடலாம். இதே போலவே மற்ற எல்லாத்தையுமே போட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது மாதிரி கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக டொமேட்டோ சாஸ் ஊற்றி கொடுத்தீங்கன்னா உங்கள் வீட்டில் உள்ள குட்டீஸ்லாம் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்து சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸில் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.